பெஸ்ட் கேமிங் பிசி பில்ட் அண்டர் 1 lakh இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் ஸ்மால் ரெக்வஸ்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிசி கேமிங் கண்டென்ட்ஸ்க்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ராசஸர் இன்டெலோட i5 12400F. இது வந்து 6 கோர் அண்ட் 12 த்ரெட் ப்ராசஸர். பேஸ் கிளாக் 2.5 GHz அண்டு டர்போ கிளாக் 4.4 GHz. இது பார்த்திங்கன்னா ப்ரைஸ் 15,000. நெக்ஸ்ட் ஜிபியூ வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன் ஃப்ரம் NVIDIA அண்ட் ஒன் ஃப்ரம் AMD. ஸோ ரெண்டுத்துலேயுமே அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட் NVIDIA RTX 3070 Ti. இதில் அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா DLSS. ஸோ அப்ஸ்கேலிங் மெத்தடில் பெஸ்ட்டாக இருக்கிறது DLSS தான். அது இல்லாமல் நிறைய கேம் சப்போர்ட் பண்ணுற அப்ஸ்கேலிங் மெத்தடும் DLSS தான். நெக்ஸ்ட் ரே ட்ரேசிங். ஸோ NVIDIA கார்ட்ஸ் தான் வந்து ரே ட்ரேசிங் வந்து பெஸ்ட்டாக பண்ணுது கம்பேரிங் டு AMD எந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்தாலும். ஸோ அந்த வகையில் வந்து RTX 3070 வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து பெட்டராகவே பெர்ஃபார்ம் பண்ணுது. RTX 3070 Tiயோட ப்ரைஸ் 55,000. நெக்ஸ்ட் AMD GPU பார்க்கலாம். RX 6800 XT. இது வந்து ராஸ்டரைசேஷன் வந்து பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுது கம்பேரிங் டு 3070 Ti அண்ட் ஆல்சோ பெட்டர் ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் தருது. RX 6800 XT ப்ரைஸ் 57,000. ரெண்டு கார்டுமே ஒரு நேரத்தில் அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. உங்களுக்கு எது ப்ரிஃபரபுளாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ரே ட்ரேசிங் பெஸ்ட்டுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து NVIDIA சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஓவரால் FPS அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும் கேமில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து AMD சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் மதர் போர்டு வந்து B660 மதர் போர்டு. இல்லை என்ட்ரி லெவலில் அரௌண்ட் நீங்கள் 12,000 வந்து மதர் போர்டு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் ASUS Prime, MSI Pro, Gigabyte DS3H. ஸோ இந்த 3 கம்பெனிஸோட B660 என்ட்ரி லெவல் மதர் போர்டு நீங்கள் 12,000 அரௌண்டில் வந்து பை பண்ண முடியும். நெக்ஸ்ட் RAM 16GB DDR4 4Kல நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸ்டோரேஜ் SSD சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 500GB SSD 3,000 அரௌண்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பவர் சப்ளை இந்த கிராஃபிக் கார்டு வந்து பவராக வந்து அரௌண்ட் 300 வாட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணும். ஸோ அதனால் பவர் சப்ளை வந்து 650 வாட்ஸ் 80+ பிரான்ஸ் சர்டிஃபைடு பவர் சப்ளை வந்து உங்களால் 4,500 rupees வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் ஃப்ரம் லீடிங் கம்பெனிஸ்லேயே. லாஸ்ட் கேஸ். ஸோ இந்த கிராஃபிக் கார்டு ஆக்சுவலாக ஃபிட் ஆகணும், அது ஆல்சோ ஏர் ஃப்ளோவும் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் ப்ரைஸிங் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போகணும். கன்சிடரிங் கேஸ் 3,500 அரௌண்ட் வந்து உங்களால் வந்து பெட்டர் ஏர் ஃப்ளோ இருக்க ஸ்பேஷியஸான கேஸ் வந்து உங்களால் பை பண்ண முடியும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் 2 பில்டு சூஸ் பண்ணியிருக்கோம், ஒன்று NVIDIA அண்ட் AMD. ஸோ NVIDIA பில்டோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 97,000 rupees அண்ட் AMD பில்டோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 99,000 rupees. அண்டர் 1 lakhல இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க மார்க்கெட் ப்ரைஸில் பெஸ்ட் பிசி பில்ட். டவுட்ஸ் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you on the next video guys. Bye.